இது ரெய்னி சீசன்றதுனால சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கோல்டு, காஃப், ஃபீவர்ன்னு அடிக்கடி வர்றது ரொம்பவே நார்மலான விஷயம். எனக்கு கூட கோல்டு, காஃப் ரொம்பவே இருக்குங்க. என் வாய்ஸ் கேட்டாலே உங்களுக்கு தெரியும். ஆனா எல்லாத்துக்கும் டேப்லெட் போடாம நேச்சுரலா ஏதாவது ரெமெடிஸ் இருக்கான்னு பார்த்தா, இந்த டீ. நார்மலா டீ போடாம இந்த மாதிரி ஒரு மசாலா டீ போட்டு குடிச்சீங்கன்னா, உங்களுக்கு ரொம்பவே ரிலீஃபா இருக்கும். அது செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு 5 மிளகு, இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸ் பட்டை, 2 ஏலக்காய், கொஞ்சமா இஞ்சி துண்டையும் சேர்த்துட்டு நல்லா இடிக்கல்ல போட்டு இடிச்சு தனியா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்துல 2 டம்ளர் நான் வந்துட்டு இப்போ டீ போட போகிறேன். அதுக்கேற்ற அளவுக்கு பால் அண்ட் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் நம்ம இடித்து வச்சுருந்த அந்த இஞ்சி, அந்த ஏலக்காவெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு, நீங்கள் யூஸ்வலாக என்ன டீ தூள் ஆட் பண்ணுவீங்களோ அந்த டீ தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க. சில ஏரியாஸில் அது ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு 5 இலை கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதுக்கப்புறம் சக்கரை ஆட் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம், நாட்டு சக்கரை ஆட் பண்ணுறனாலும் ஆட் பண்ணிக்கிட்டு, எப்பயும் போல் டீ கொதிக்க வைக்கிற மாதிரி கொதிக்க வச்சுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான மசாலா டீ ரெடி. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.